ரெட்மி நோட் 10T 5G நோ சர்வீஸ் கம்ப்ளைண்ட்டில் வந்திருக்கு. சிம் போர்ட் செக் பண்ணி பார்த்தோம்னா நோ சர்வீஸ் தான் காட்டுது. 2Gயில் செலெக்ஷன் பண்ணால் 2G ஒர்க் ஆகுது, ஆனால் 5G மட்டும் ஒர்க் ஆகலை. மொபைலில் டிசம்பிள் பண்ணிவிட்டு போர்டை செக் பண்ணி பார்த்தோம்னா ஆல்ரெடி போர்டில் நல்லா வேலை பார்த்துருக்காங்க. PPH 1.8 லைனை செக் பண்ணோம்னா எல்லாமே நீட்டாக ப்ராப்பராக வருது. அதனால் 4G IC மோடில் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டு ரீபால் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தோம். இப்போயும் நெட்ஒர்க் வராதனால ஸ்கை ஏசியை எடுத்துகிட்டு ரீபால் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம்னா அதையும் ரீபால் பண்ணி அப்புறம் பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் வரல. போர்டில் செக் பண்ணி பார்த்தோம்னா ஒரு சீரியல் டேட்டா லைனும் 1.8 லைனும் ரெண்டுமே ஷார்ட் காட்டுது. அது DRX ஐசிலேருந்து வந்துச்சு. DRX ஐசியை எடுத்துகிட்டு செக் பண்ணி பார்த்தோம்னா ஷார்ட் இப்போ கிளியர் ஆகிடுச்சு. இப்போ வெளியே பார்த்தீங்கன்னா கிளியராக வருது 2 லைன்லேயுமே. அதனால் ஒரு புது DRX ஐசியை எடுத்து ரீபால் பண்ணி வச்சு செக் பண்ணி பார்த்தோம்னா இப்போ டவர் வருது. ஃபிட் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம்னா வோல்ட்டும் காட்டுது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.